ஓகே. ஸோ எல்லாரும் வந்து இந்த 16 to 20 ஸ்லோகாஸ் பார்க்க முடிஞ்சதா? ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எல்லாரும் படிக்க முடிஞ்சதா? படிச்சிருக்கோம் பிரபுஜி. வெரி குட், வெரி குட். ஓகே. ஓகே. ஸோ நம்ம வந்து வில் ஸ்ட்ரைட் அவே கெட் இன் டு த கிளாஸ். எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி, தெரியுது பிரபுஜி. ஓகே, குட். ஸோ நம்ம வந்து இந்த லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்த மாதிரி என்னன்னா எல்லாருடைய பார்ட்டிசிபேஷன் எதிர்பார்க்குறேன். ஸோ தட் வே வந்து நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங் டீப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் வந்து இப்போ இது ஃபர்ஸ்ட் சாப்டர் இது 18 டே கோர்ஸ் முடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சிலவங்க வந்து அட்வான்ஸ் லெவலும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இன்ட்ராக்ஷன்ஸ்னால நம்ம வந்து நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம் நம்ம. பிகாஸ் நம்ம எல்லாத்தோடையும் அப்ஜெக்டிவ் என்ன இருந்தது, இந்த மாதிரி டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு தேவை அப்படின்னு பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா நம்ம வென் வி ஷேர், வென் வி ட்ரை டு டிஸ்கஸ், அப்புறம் வந்து நம்ம டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஓகே, ஸோ தட் இஸ் வாட் வி ஆர் எக்ஸ்பெக்டிங். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து சாப்டர் 1. அந்த சாப்டர் 1உடைய என்ன, வாட் இஸ் த டாபிக்? நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? ஃபர்ஸ்ட் சாப்டருடைய டாபிக் என்ன? குருச்சேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனிக்கிறது எப்படி அப்படின்றத பத்தி. கரெக்ட், கரெக்ட், வெரி குட், தேங்க்யூ. அதை வந்து நம்ம அர்ஜுன விஷாத யோகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நீங்க சொன்ன மாதிரி தட் இஸ் குருக்ஷேத்திர படைக்களத்தில் இந்த படைகளை பார்வையிடுதல் இல்லையா, அப்சர்விங் த ஆர்மிஸ் ஆஃப் த பேட்டில் ஃபீல்ட் ஆஃப் குருக்ஷேத்ரா. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிரபுபாதருக்கு வணக்கம் செலுத்துகிறோம். தட் இஸ் நம்ம இந்த பகவத்கீதை ஆசிட்டிஸ் பார்த்தோம்னா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவுடைய இது அதனால தான் நமக்கு கிடைச்சிருக்கு. பிகாஸ் பகவத்கீதை ஆசிட்டிஸ் நமக்கு அருளியவர் அவர். அதுலேயே அது நமக்கு we all know that. So நம்ம வந்து first we'll start with the prayers. Okay. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கியா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககணரத்னாதபிதம் தம் சஜீவம் சாத்விதம் சாத்விதூதாं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितं च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्त नमस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा
Krishna Krishna Hari Hari Hare Rama Hare Rama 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 Hari Hari Hare Krishna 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 Hari Hari Hare Rama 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 Hari Hari. இப்போ நம்ம இந்த மங்களாச்சாரண இது பார்த்தீங்க, இந்த ப்ரேயர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பகவத்கீதையில இருக்கு, இல்லை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இன்ட்ரோடக்ஷன் சாப்டர்ல வேதா பேஸ்ல பார்த்தாலும் சரி, உங்க புக் இருக்கு இல்லையா, பகவத்கீதை புக்ல பார்த்தீங்கன்னா கூட அந்த இன்ட்ரோடக்ஷன் சாப்டர்ல இந்த ப்ரேயர்ஸ் எல்லாம் இருக்கு, அதோட மீனிங்ஸ் இருக்கு. ஸோ எல்லாரும் வந்து அந்த ப்ரேயர்ஸை பாருங்க, மீனிங்ஸும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தட் வே இட் வில் பி குட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து பார்த்துட்டு அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணோம். பிரபுபாதா, அக்கார்டிங் டு பிரபுபாதா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, பகவத்கீதைனா என்றால் என்ன அப்படின்னா, இட்ஸ் அ ப்ராக்டிக்கல் ப்ரீச்சிங் புக். தட் இஸ் நம்ம ப்ரீச்சிங்க்கு வந்து இது ஒரு ப்ராக்டிக்கல் புக் அப்படின்ட்டு. அப்புறம் அவர் என்ன சொல்றாரு பிரபுபாதா, ஒன் மஸ்ட் ஸ்டடி பகவத்கீதா இன்சைட் அவுட் அண்ட் தட் வில் ஹெல்ப் கவர்ன் அவர் எக்ஸ்டர்னல் ஆக்டிவிட்டீஸ். நம்ம வந்து பகவத்கீதா வந்து தரவா படித்தோம் என்றால், புரிஞ்சுக்கிட்டோம் என்றால் வந்து அது நம்மளுடைய எல்லா செயல்களையும் வந்து நியந்திரிக்கிறதுக்கு, நம்ம வந்து வழிவகுக்கிறதுக்கு அது நம்மளை உதவும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒன் மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் த ஃப்ளோ ஆஃப் பிலாசபி அண்ட் நாட் இன் ஐசோலேஷன். கோஹசிவ் யூனிட் ஃபிட்ஸ் டுகெதர். இப்போ பகவத்கீதை படிக்கும்போது ஒவ்வொரு சாப்டர் இருக்கு, ஒவ்வொரு ஸ்லோகம் இருக்கு. நம்ம ஸ்லோகத்தை தனித்தனியா மட்டும் பார்க்காம நம்ம வந்து கோர்வையாகவும் ஃபுல்லாகவும் பார்க்கணும்னா வந்து நமக்கு வந்து இந்த மெசேஜ் இருக்கு, ஒவ்வொரு ஸ்லோகத்துல என்ன மெசேஜ், அதே மாதிரி நம்ம அந்த ஸ்லோகங்களுடைய இப்போ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன மெசேஜ் நமக்கு கிடைக்குது, அந்த மாதிரி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு புரிதல், ஆழமான புரிதலும் இருக்கணும், அதே மாதிரி வந்து கோர்வையான புரிதலாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு பிரபுபாதா சொல்றாரு நமக்கு. ஸோ கிருஷ்ணனோட கிருபையால நமக்கு வந்து இந்த பகவத்கீதை நமக்கு அருளப்பட்டிருக்கு. நமக்கு தெரியும் எப்படி பகவத்கீதை நமக்கு எப்படி அருளப்பட்டிருக்கு. தட் இஸ் மகாபாரதத்துல இல்லையா, கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். ஸோ அதுதான் நமக்கு வந்து நேரடியாக உபதேசிக்கிறார். ஸோ வேற எந்த வந்து ஸ்கிரிப்சரும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நேரடியாக அவர் உபதேசிச்ச மாதிரி கிடையாது. ஸோ பகவத்கீதை மட்டும்தான் வந்து பகவானே நேரடியாக உபதேசிக்கிறார் யாருக்கு, அர்ஜுனருக்கு. ஸோ அது நமக்கு கிடைச்சது நம்மளுடைய பாக்கியம். ஸோ சங்கராச்சாரியர் வந்து என்ன சொல்றாரு, பகவத்கீதையை வந்து தட் இஸ் இந்த அமிர்தத்தின் நதி அப்படின்னு சொல்றாரு, அவர் ரிவர் ஆஃப் நேக்டர் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த அர்ஜுனர் வந்து இந்த போர்க்களத்துல சென்றதுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து கொஞ்சம் கலக்கம் அடைகிறார். அவர் வந்து இந்த போர் தேவையா இல்லையா அந்த கலக்கம் எல்லாம் அடைகிறார். அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன் இந்த மாதிரி கலக்கம் வருகிறது, அதுக்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றாரு, அதெல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலா படிக்க போறோம். அப்புறம் இந்த கீதா உபதேசம் எப்படி நடக்கிறது, இந்த அர்ஜுனருடைய அந்த கலக்கத்தை தீர்க்கிறதுக்காக. அப்படி வந்து அர்ஜுனருக்கு என்ன, அவர் வந்து ஒரு உயர்ந்த ஆத்மா இல்லையா, இஸ் எக்ஸால்டட் சோல். அவருக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் கலக்கம் வரும், ஏன் இந்த கன்ஃபியூஷன் வரணும்னு பார்த்தா, அர்ஜுனர் வந்து தட் இஸ் நம்மள மாதிரி இருக்கிற சாதாரண மனிதர்களை ரெப்ரசன்ட் பண்றாரு. நம்ம வந்து பார்த்தோம் பகவத்கீதா என்பது என்ன அப்படின்னா, தட் இஸ் நம்மளுடைய வாழ்க்கை. நம்மளோட வாழ்க்கையில வந்து நம்ம பலவிதமான தட் இஸ் கஷ்டங்களை அனுபவிக்கிறோம், கன்ஃபியூஷன்ஸ் அனுபவிக்கிறோம், இதெல்லாம் நமக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதற்கு வந்து என்ன கடவுள் உபதேசம் என்ன, அதை எப்படி நம்ம நேரிட வேண்டும் எப்படின்னு எல்லாம் இருக்குது. அதுதான் கீதாபதேசம் வழியாக நமக்கு கிருஷ்ணர் சொல்றாரு. அது ஸோ லார்ட் ஸ்பீக்ஸ் கீதா அவுட் ஆஃப் கம்பேஷன் ஃபார் லிவிங் என்டிட்டிஸ். நமக்கு வேண்டி, இந்த உயிர் வாழிகளுக்கு வேண்டி வந்து கீதா உபதேசம் நடக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம வந்து இந்த டீட்டெயில் சாப்டருக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சம் ஹிஸ்டரி, இந்த குரு அந்த ஃபேமிலியை பத்தி தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் நல்லது இல்லையா. நீங்க அது பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இந்த குரு ஃபேமிலியை பத்தி எப்படி நமக்கு எப்படி இந்த ஃபேமிலி ட்ரீ தான் இந்த படம் இதுல இருக்கிறது. எப்படின்னா தட் இஸ் இதுல வந்து சந்தானு இல்லையா,
சந்தனுடைய தட் இஸ் பீஷ்மருடைய தந்தை தான் சந்தானு இல்லையா. சந்தனுக்கும் கங்கைக்கும் பிறக்கிறவர் தான் பிறந்தவர் தான் வந்து பீஷ்மர். அதே மாதிரி சந்தானுவுக்கும் சத்தியவதி இவர்களுக்கு பிறந்தவர்கள் யாருன்னா சித்ராங்கதா அண்ட் விசித்திர வீரியா அப்படின்னு 2 பேர். அதுல வந்து என்ன ஆகுது, இந்த சித்ராங்கதம் வந்து விசித்திர வீரியம் வந்து சிறு வயது இளம் வயதிலேயே இறந்துடுறாங்க. இந்த விசித்திர வேரியாவுக்கு முன்னாடி வந்து விசித்திர வேரியாவுக்கு வந்து 2 மனைவிகள் உண்டாங்க. ஒருத்தர் வந்து அம்பிகான்னுவாங்க, இன்னொருத்தர் வந்து அம்பாலிகா அப்படின்ட்டு. இந்த விசித்திர வேரியான்றவர் வந்து இளம் வயதிலே அவர் வந்து தவறிடுறாரு. இப்போ சந்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தட் இஸ் கங்கை தவிர வந்து இன்னொரு மனைவி தட் இஸ் சத்தியவதி அப்படின்ற ஒரு மனைவி இருக்காங்க. ஸோ அந்த மனைவி வழியாக வந்து தான் தட் இஸ் பராசருக்கும் இந்த சத்தியவதியோட இளம் வயதுல பராசரர் முனி வழியாக அவருக்கு அந்த இது வழியாக கிடைத்த உருவானவர் தான் வந்து வியாசதேவர். ஸோ இந்த விசித்திர வீரியர் வந்து இளம் வயதிலே அவர் மரணப்படுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த வம்சம் தழைக்க வந்து சத்தியவதி வந்து முதல்ல வந்து இவர்கிட்ட கேட்கிறார், பீஷ்மர் கிட்ட. தட் இஸ் அந்த காலத்துல எப்படின்னா வந்து இந்த இளம் வயதுல வந்து கணவர் தவறிவிட்டால் அந்த இளம் வயதில் இருக்க அந்த பெண்கள் கிட்ட வந்து இன்னொரு திருமணம் செய்து கொண்டு அந்த வழியா வம்சத்தை பெருக்கிறதுக்கு வேண்டி அவங்க அந்த மாதிரி ஒரு வரைமுறை இருந்தது. அந்த முறையில் வந்து பீஷ்மர் கிட்ட வந்து சத்தியவதி முதல்ல கேட்கிறாங்க. நமக்கு தெரியும் பீஷ்மரோட சபதம் இருந்தது இல்லையா, அந்த மாதிரி அவர் பிரம்மச்சாரியன் தான் அவர் இருப்பாரு. அவர் வந்து பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பார் அப்படின்னு சொன்னதுனால என்ன பண்றாரு, அவர் சத்தியவதியை வந்து வியாசதேவர்கிட்ட கேட்கிறாங்க. ஸோ வியாசதேவர் வந்து அவருடைய தாயாரின் விருப்பப்படி வந்து அம்பிகா வழியில் திருதராஷ்டிரரை வந்து பெற்றெடுக்கிறார். அதே மாதிரி வந்து அம்பாலிகா வழி வந்து பாண்டுவை பெற்றெடுக்கிறாங்க. ஸோ இது எப்படி இந்த மாதிரி இந்த அம்பிகா வந்து வியாசதேவரை பார்த்து, வியாசதேவர் முனி இல்லையா, அவருடைய அந்த என்ன முடி அந்த மாதிரி அந்த கோலம் பார்த்த உடனே அந்த அம்பிகா கண்ணை மூடிடுறாங்க. அந்த அலிங்கன சமயம் கண்ணை மூடும் போது என்னது, திருதராஷ்டிரர் வந்து பார்வையற்றவராக பிறக்கிறார். அதே மாதிரி வந்து இந்த அம்பாலிகா வந்து அவரை பார்த்துன பயத்துல அப்படியே வந்து பேல் ஆயிடுறாங்க. ஸோ அதனாலதான் வந்து பாண்டு வந்து பேல் ஆகிறாங்க இல்லையா, அவருக்கு வந்து வெண்மையான நிறம் அவர் பாண்டு அந்த மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னு என்ன சத்தியவதி வந்து இவங்க அம்பிகாவுடைய புத்திரன் வந்து இவர் திருதராஷ்டிரர் வந்து பார்வையற்றவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இல்லை இன்னொரு குழந்தை அவருக்கு பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க விரும்புறாங்க. அப்போ வந்து இந்த வியாசதேவருக்கு இந்த இவங்க என்ன பண்றாங்க, அம்பிகா அவங்க வந்து வியாசதேவர்கிட்ட போகாம அவருக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு பெண்மணியை அனுப்புறாங்க, ஒரு தாசியை. ஸோ அந்த தாசி வழியாக பிறந்தவர் தான் விதுரர். ஸோ இதுல பாத்தீங்கன்னா தட் இஸ் இந்த வியாசதேவருக்கு இந்த அம்பாலிகா அண்ட் அந்த தாசி வழியாக 3 புத்திரர்கள் இருந்தாங்க. யாருலன்னா திருதராஷ்டிரா, அதே மாதிரி பாண்டு, விதுரா, இவங்க தான் அந்த குரு ஃபேமிலியோட டிசெண்டன்ஸ். ஸோ இவர் என்ன பண்றார், திருதராஷ்டிரர் வந்து காந்தாரியை மணக்கிறார். அதன் வழியாக அவர்களுக்கு அந்த 101 குழந்தைகள் பிறக்கின்றன. அதுதான் வந்து கௌரவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பாண்டு வந்து குந்தியை மணக்கிறார். அதே மாதிரி மதுரி அவங்க அவருக்கு 2 மனைவிகள். குந்தி வழியில் அவருக்கு வந்து யுதிஷ்டர், பீமர், அர்ஜுனர் பிறக்கிறாங்க. மதுரை வழியாக வந்து நகுலனும் சகதேவன் பிறக்கிறாங்க. ஆனால் மதுரை வந்து என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து இள வயதில் அவங்க மரணப்படுகிறார்கள். ஸோ ஆனால் குந்தி வந்து இந்த 5 புத்திரர்களையும் தன் புத்திரர் மாதிரியே வந்து அவங்களை வளர்த்துகிறார். ஸோ அதே மாதிரி குந்திக்கு நமக்கு தெரியும் அது கர்ணன்ற ஒரு மகனும் கூட உண்டு. அவர் வந்து நமக்கு தெரியும் கௌரவர்களோட சேர்ந்தார். அது கதையெல்லாம் நமக்கு செப்பரேட் ஸ்டோரிஸ். அது நமக்கு டைம் இருந்தால் நம்ம கொஞ்சம் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த பாண்டுவின் புத்திரர்கள் வந்து தான் பாண்டவர் அப்படின்னு சொல்றோம் நம்ம.
பாண்டவர்கள் யார்? திரௌபதி தான் பாண்டவர்களுடைய மனைவி. அதே மாதிரி அர்ஜுனனுடைய மனைவி பத்தி சுபத்ரா. சுபத்ரா வந்து வழியாக அபிமன்யு பிறக்கிறார். அபிமன்யுவும் உத்தரவும் அவங்களுடைய குழந்தை தான் மகாராஜா பரீட்சித். பரீட்சித்தோட மகன் தான் வந்து ஜனமே ஜெயா. அது வந்து நம்ம பாகவதம் போது இதெல்லாம் மோர் ரெலவெண்டா இருக்கும். ஸோ அர்ஜுன மனைவியான சுபத்ரா யாருன்னா கிருஷ்ணருடையும் பல்ராமருடையும் தங்கை, சிஸ்டர். ஸோ இதுதான் வந்து பார்த்தோம்னா ஃபேமிலி ட்ரீ ஆஃப் நம்ம குரு டைனாஸ்டி. இது எல்லாருக்கும் கிளியரா? இல்லை ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா? ஏதாவது ஷேர் பண்ண விரும்புறீங்களா? ஸோ இந்த வம்சத்தை பத்தி ஒரு ஐடியா கிடைக்குது இல்லையா? ஹரே கிருஷ்ணா, கேக்குதா? ஓகே, ஸோ ஓகே, வெரி குட். ஸோ ப்ளீஸ் பார்ட்டிசிபேட். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் இன்ட்ராக்ஷன்ஸ் பெட்டர். வெரி குட். எந்த விதமான டவுட் இருந்தாலும் ப்ளீஸ் கேளுங்க. நீங்க ஒரு வாட்டி இதெல்லாம் பார்த்துருந்தா கூட மனசுல வந்து சில டவுட்ஸ் வரும். ஸோ அதனால எதுவுமே ஹோல்டு பண்ணாதீங்க. ப்ளீஸ் ஆஸ்க் எனி செட் ஆஃப் டவுட்ஸ். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம பகவத்கீதையில பார்த்தோம்னா டோட்டலா எவ்வளவு அத்தியாயங்கள் உண்டு? சொல்லுங்க, எவ்வளவு அத்தியாயங்கள் உண்டு பகவத்கீதையில? 18. கரெக்ட். ஸோ பாத்தீங்கன்னா அது 3 பிரிச்சிருக்காங்க. தட் இஸ் சாப்டர் 1 to 6 அது பாத்தீங்கன்னா கர்ம யோகா. சாப்டர் 7 to 12 அது வந்து பக்தி யோகம். சாப்டர் 13 to 18 வந்து ஞான யோகம் அப்படின்ட்டு 3 பிரிச்சிருக்கு. ஓகே, ஸோ யாரும் சொல்ல முடியுமா ஏன் வந்து இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க? பக்தி இதுல வந்து இந்த 3 யோகத்துல வந்து எது ரொம்ப உயர்ந்த நிலை? கர்ம யோகமா, பக்தி யோகமா, ஞான யோகமா? எது உயர்ந்த நிலை? ஞான யோகம். ஓகே, வேற ஏதாச்சும்? வேற யாருக்காச்சும்? பக்தி யோகம். ஓகே, குட். ஓகே, ஸோ பக்தி யோகம் தான் வந்து உயர்ந்தது. அது ஏன் நம்ம படிக்க போறோம். அது வந்து இப்போ நம்ம ஒன்றும் கன்ஃபியூஸ் பண்ண வேணாம். நம்ம ஏன் இந்த பக்தி யோகம் உயர்ந்தது, அதனால நம்ம வந்து இந்த பகவத்கீதையில படிக்க போறோம் நம்ம. ஸோ இந்த இன்னொரு கொஸ்டின், பக்தி யோகத்தை ஏன் வந்து சென்டர்ல வச்சிருக்காங்க? ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து சாப்டர் 1 to 6 கர்மயோகம் இருக்கு. லாஸ்ட் வந்து 13 to 18 ஞான யோகம் இருக்கு. இப்போ பக்தி யோகம் தான் உயர்ந்தது அப்படின்னா அதையே வந்து சென்டர்ல வச்சிருக்காங்க, நடுவில் இருக்குது. சொல்ல முடியுமா? பக்தி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஓகே, அப்போ ஏன் சென்டர்ல வைக்கலாம் இல்லையா? அப்படின்னா பக்தி பண்ணிட்டு நம்ம மற்றது பண்ணோம்னா இது ஏன் வந்து அப்போ நமக்கு சென்டர்ல இருக்கு? எதனால நமக்கு அவ்வளவுக்கும் இது பண்ண வராது. சாப்பிட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் தான் பக்தி கிடைக்கும். அது மூலமா ஞானோதயம் ஆகும். நாளை லாஸ்ட். ஓகே, ஃபேர் எனஃப். அது ஒரு காரணமா இருக்கலாம். ஓகே, வேற ஏதாச்சும் காரணம் இருக்கா? மற்ற டிவோட்டி சொல்றீங்களா? வேற என்ன காரணமா இருக்குமா ஏன் வந்து பக்தி யோகம் சென்டர்ல இருக்கு? வேற சொல்றீங்களா? பக்தி யோகத்தையே வந்து நம்ம சென்டர்ல வச்சிருக்கோம். ஓகே, சீனியர் டிவோட், நீங்க டிவோட்டி சொல்லுங்க யாராச்சும், ஏன் நம்ம பக்தி யோகம் சென்டர்ல இருக்கு? சொல்லுங்க மாதாஜி. கர்மயோகம் மற்றும் ஞான யோகம்ங்கிறது ஒரு பேழை பெட்டி மாதிரி மேலையும் கீழையும் பெட்டி மாதிரி வச்சு, பக்தி யோகம் அது வந்து ஒரு இப்ப நம்ம வீட்டுல வந்து நம்ம விலை உயர்ந்த பொருட்களை வந்து நம்ம பீரோல பத்திரமா பூட்டி வைப்போம் இல்லையா? அது மாதிரி இந்த பக்தி யோகம்ங்கிறது அவ்வளவு உயர்ந்ததா இருக்கிறதுனால
கர்மயோகம் ஞான யோகம்ங்கிற அந்த மேலும் கீழுமான அந்த பெட்டிக்கு நடுவுல பத்திரமா அதை வச்சிருக்கிறாங்க. ஹரேஷ். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ மாதாஜி சொன்ன மாதிரி நமக்கு வந்து எது ரொம்ப ப்ரெஷியஸ் அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பத்திரமா வைப்போம் இல்லையா. தட் இஸ் எப்படி வந்து ஒரு நகை பெட்டி இருந்து அது பெட்டிக்குள்ள நடுவில் இருந்து நம்மளுடைய நகைகளை வச்சு அதை பத்திரமா வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ விச் எவர் இஸ் ப்ரெஷியஸ் வந்து நம்ம நடுவில் வச்சு அதை ப்ரொடெக்ட் பண்ணுவோம், அதை சுற்றி நம்ம மற்றதெல்லாம் வச்சு ப்ரொடெக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் வந்து இங்கிலீஷில் சொல்லுவாங்களே சாண்ட்விச் பிரெட். இப்போ பிரெட்டில் பார்த்து 2 பக்கம் பிரெட் இருக்கும், அது உண்மையான அந்த இது எசன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற அந்த என்னெல்லாம் சேர்ப்பாங்க இல்லையா, வெஜிடபிள்ஸாக இருக்கலாம், வேற ஏதாச்சும் வந்து சாஸாக இருக்கலாம், இதை வந்து சீஸாக இருக்கலாம், அதெல்லாம் வந்து நடுவில் வச்சு அப்புறம் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்டியஸ்ட் இது பார்ட் பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விச் எவர் இஸ் ப்ரெஷியஸ் வந்து அது நடுவில் வச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் அது கன்ஸ்ட்ரக்டாக இருக்கு. அதே மாதிரி தான் மாதாஜி சொன்னதும், தட் இஸ் நமக்கு வந்து ஒரு சின்ன பேஸ் கிடைச்ச அதுக்கப்புறம் நமக்கு உடனே பக்தி புரியும், நமக்கு அந்த டைம்ல நமக்கு நல்ல புரிதல் வரும். அதனாலதான் வந்து பக்தி மிடில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பக்தி வந்து ரொம்ப ரகசியமானது. அதுதான் வந்து இட்ஸ் எசன்ஸ் ஆஃப் ஆல் ஸ்கிரிப்சர்ஸ். நம்ம எல்லா வேதங்கள், எல்லா புராணங்கள், எல்லாவற்றிலும் வந்து அதோடைய மூலம் என்ன அப்படின்னா பக்தி தான். ஏன் நம்ம ஏன் வந்து வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ், இந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல ஏன் படிக்கிறோம்? நம்ம வேதங்கள் புராணங்கள் இதெல்லாம் நம்ம ஏன் படிக்கணும்? படிக்காம இருக்கலாம். ஏன் படிக்கிறோம்? நம்ம எதனால படிக்கிறோம்? வேதங்கள்லாம் தேவையா? எதனால படிக்கிறோம் சொல்லுங்களேன். நமக்கு எதற்காக வேதங்களை படிக்க வேண்டும்? நம்ம யார் சொல்றீங்க ஆன்சர்? ஜஸ்ட் மனதில் பட்டது சொல்லுங்க. நீங்க ஜஸ்ட் டோன்ட் வரி, மனதில் பட்டது அப்படியே சொல்லுங்க. எதனால நம்ம வேதங்கள் படிக்கிறோம்? நம்ம வாழ்க்கையில என்ன தேவையோ அது வந்து வேதங்கள் சொல்லி தருது. அதனால அதை கத்துட்டா நமக்கு வாழ்க்கையை இலகுவா இருக்கும்னு நினைக்கிறேன். பர்ஃபெக்ட். வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் வந்து வேதங்கள் நமக்கு சொல்லி தருகிறது. அதனால நம்ம வேதங்களை படிக்க வேண்டும் அப்படின்ட்டு. ஸோ அந்த வழி வாழ்க்கைக்கு எது தேவை? நல்லது இல்லை, நல்ல வழிகள், நம்ம எப்படி வந்து வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை வந்து வேதங்கள் நமக்கு சொல்லி தருகின்றன. ஸோ அதனால்தான் வேதங்கள் தேவை. நம்ம எல்லா ஸ்கிரிப்சர்ஸ், வேதங்கள், இதிகாசம், புராணங்கள் எல்லாம் எதற்கு தேவைன்னா, பிரபுஜி சொன்ன மாதிரி நம்மள வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டும், வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதனை வந்து மனிதர்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் வேதங்கள். ஸோ வேதங்களை படிக்கும்போது நமக்கு அது தெரியும். ஸோ வேதங்கள் வந்து ரொம்ப ரகசியம். ஸோ வேதங்கள் வந்து எதனால ரகசியம் அப்படின்னா, அது வாழ்க்கையை வாழ்விக்கக்கூடிய அந்த ரகசியம் அதில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு என்ன தெரியும்னா, கர்மம் யோகமும் சரி, ஞான யோகமும் சரி, பக்தி யோகம் இல்லை என்றால் அது என்ன, அதற்கு உயிரில் அற்றவையாக திகழ்ந்து விடும். நம்ம கர்ம யோகம் இருந்தாலும் சரி, ஞான யோகமா இருந்தாலும் சரி, நமக்கு படிக்க போறோம், அது இருந்தால் வந்து அது முழுமையாகாது. பக்தி யோகம் இல்லை என்றால் அது முழுமையாகாது. ஸோ அதனால வந்து அதற்கு உயிர் இல்லாத மாதிரி நிலையாயிடும். கர்ம யோகமானாலும் சரி, ஞான யோகமானாலும் சரி, பக்தி இல்லை என்றால் உயிரற்றதாக விளங்கிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய ரகசியங்கள் யாருக்கிட்ட சொல்லுவோம்? நமக்கு வந்து யார் நம்ம கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கோ அவங்ககிட்ட தான் நம்ம ரகசியம் சொல்லுவோம். எல்லாத்துக்கிட்டையும் ரகசியம் பேசுவோமா? இல்லை. அதனாலதான் பக்தி யோகங்களை ப்ரெஷியஸா நம்ம காத்து வச்சிருக்கோம். பக்தி யோகம் யார்கிட்ட சொல்லுவோம்? டிவோட்டிஸ் கிட்ட. எல்லார்கிட்டையும் பக்தி சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அது ப்ரெஷியஸா இருக்கு. அதே மாதிரி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் கெப்ட் இன் தி மிடில். நம்ம வந்து ஒரு ராஜா வந்து ஒரு போருக்கு போறார், வந்து போற டைம்ல அவங்களுடைய நம்ம வந்து இந்த சேனைகள் வந்து ராஜாவையே முன்னாடி நிறுத்துவாங்க. இல்ல, ராஜாவுக்கு எல்லா ப்ரொடெக்ஷனும் கொடுத்துட்டு அவர் ராஜா வந்து நடுவில் இருப்பார் இல்லையா? அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆளா வந்து ராஜா நிற்க மாட்டார். அவரை சுற்றிலும் வந்து அவரை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அந்த சேனைகள் இருப்பாங்க, அப்புறம் ராஜா அதுல இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இஸ் ப்ரொடெக்டட். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? பக்தி யோகம் வந்து ரொம்ப ப்ரெஷியஸ், ரொம்ப ரகசியமானது.
ஸோ ரகசியமானதுன்னு சொல்றோம். பின் எப்படி நம்ம படிக்கிறோம்? நம்ம எப்படி எதனால படிக்கிறோம்? எதனால நம்ம வந்து நமக்கு வந்து அதை பகவத்கீதையில் அளிக்கிறாங்க பக்தி யோகத்தை அப்படின்னா, நம்ம எல்லாம் வந்து டிவோஷனல் சர்வீஸில் ஈடுபட்டிருக்கோம். தட் இஸ் பக்தி தொண்டில் ஈடுபடப்பட்டிருக்கோம் நம்ம. ஸோ அந்த பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது பக்தர்களுக்கு அந்த பக்தி யோகத்தை அளிக்கப்படுகிறது, கிருஷ்ணர் அளிக்கிறார். ஸோ இந்த பக்தி யோகம் என்பது யாருக்கு? பக்தர்களுக்கு. ஸோ கடவுளே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு போய் பக்தியை பத்தி பேசி ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம் உண்டா? ஒன்றும் கிடையாது. ஸோ பக்தி யோகம் யாருக்கு? பக்தர்களுக்கு. அதனால தான் இட்ஸ் கான்ஃபிடென்ஷியல், எல்லாருக்கும் புரியாது. ஒரு சீக்ரெட் அப்படின்னா எல்லாருக்கும் புரியாது. சீக்ரெட் வந்து யாருக்கு வந்து அது உகந்ததோ அவங்களுக்கு தான் அது புரியும். கோட் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? நம்ம வந்து ஒரு சீக்ரெட் சொல்லும்போது என்ன ஆகும்? நமக்கு தெரியும், ரகசியங்கள்ல வந்து பல கோட் வேர்ட்ஸ் இருக்கும், செய்கைகள் இருக்கு. அதெல்லாம் எப்படி? அந்த இதை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தான் அதை பத்தி முழுமையாக புரியும், மற்றவங்களுக்கு அது புரியவே புரியாது. ஸோ பக்தி இஸ் வெரி சீக்ரெட். இட்ஸ் வெரி க்ளோஸ் ஒன்லி ஃபார் த டிவோட்டீஸ். அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அண்ட் பக்தி யோகா இஸ் வெரி ப்ரெஷியஸ். அதனால தான் வந்து அது இந்த நடுபாகத்தில் உள்ளது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ பிரபுபாதர் வந்து அவருடைய இந்த பர்பட்ஸ் வியாக்கியானங்கள்ல எதை வந்து எதுலேருந்து எடுத்திருக்காரு அப்படின்னா, ஸோ நம்ம ஒன்று தெரியும், பிரபுபாதர் நமக்கு அளித்துள்ள இந்த எல்லா பிரபுபாத புக்ஸும் பார்த்தீங்கன்னா இட்ஸ் ஆஸ் இட் இஸ். பகவத்கீதா வந்து ஆஸ் இட் இஸ், அதுதான் சொல்றாங்க, பேரே அதுதான், ஆஸ் இட் இஸ், உண்மை வடிவம். அதுதான் அது வந்து இந்த ஸ்ரீல பலதேவ வித்யாபூஷணர் அவருடைய வியாக்கியானங்கள் இருந்தும், ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் வியாக்கியானங்கள் இருந்தும், ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமியோடைய வியாக்கியானங்களும், ராமானுஜாச்சாரியா வியாக்கியானங்களும் தான் நமக்கு இவர் பிரபுபாதா அதிலிருந்து சாராம்சத்தை எடுத்து நமக்கு அளித்துள்ளார் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம அன்னைக்கே பார்த்தோம், பகவத்கீதா வந்து 700 ஸ்லோகங்கள் உள்ளன. அதுல வந்து கிருஷ்ணர் வந்து 577 ஸ்லோகங்கள் அவர் பேசுறாரு. அது 82% அவர் அளிக்கிறார். அர்ஜுனர் வந்து 84, 12%. சஞ்சயன் வந்து 41, அது 5.9% ஸ்லோகா. திருதராஷ்டிரர் ஒரே ஒரு ஸ்லோகம் தான் சொல்லுவார், இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஓகே, ஸோ இது வந்து தான் ஸ்ட்ரக்சர். பார்த்தீங்கன்னா இந்த இது ஃபர்ஸ்ட் சாப்டருடைய இது அடக்கம் எப்படின்னா, 2 செக்ஷன் A, B அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா 1.1 to 1.27 அப்படின்னா ப்ரிப்பரேஷன்ஸ் ஃபார் த வார், போருக்கான ஆயத்தம், அது வந்து 1.27 வரைக்கும் இருக்கும். 28லேருந்து 46 வந்து அந்த போர் களத்தில் அர்ஜுனருக்கு தோன்றும் அந்த கலக்கங்கள், டவுட்ஸ், அதை பத்தி நம்ம படிக்க போறோம். ஓகே, அதுல வந்து இந்த செக்ஷன் A நம்ம பார்த்தோம் இல்லையா, 1.1 to 1.27 பார்த்தோம் இல்லையா, அதுல வந்து என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது, தட் இஸ் 1 to 1.13. அதுல என்னன்னா, சஞ்சயர் வந்து திருதராஷ்டிரருக்கு வந்து துரியோதனுடைய அந்த அப்ரைசல்னா துரியோதன் அந்த 2 போர்க்களத்தில் உள்ள 2 சேனைகளையும் பார்க்குறாங்க. அந்த 2 சேனைகளையும் பார்த்த அப்புறம் அவர் வந்து அதை வந்து அப்ரைஸ் பண்றாருன்னா அதை பற்றி புரிஞ்சுக்க பார்க்குறாரு. அது என்னெல்லாம் புரிஞ்சுக்க பார்க்குற 2 சேனைகளுடைய ஸ்ட்ரென்த்து யாரெல்லாம் இருக்கா அதை பற்றி எல்லாம் அதெல்லாம் பற்றி புரிஞ்சுக்கிட்டு அந்த கான்ஷல் சங்கு வந்து ஊதுறாங்க அந்த போர்க்களத்தில். அது வந்து 13வது ஸ்லோகம் வரைக்கும், 1லேருந்து 13வது ஸ்லோகத்துலேருந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி 14லேருந்து 19 பார்க்கும்போது, தட் இஸ் நம்ம 13ல வந்து துரியோதன் கௌரவர்கள் வந்து அந்த சங்கை எடுத்து ஊதுகிற அந்த அது வரைக்கும் பார்ப்போம். 14லேருந்து 19 கிருஷ்ணர், அர்ஜுனர், அது மாதிரி பாண்டவ சேனைகள் வந்து அவங்களுடைய சங்குகளை எடுத்து முழங்குவதும், அப்புறம் வந்து இந்த எப்படி பாண்டவர்களுடைய சங்கு முழங்கும் பொழுது துரியோதனனுடைய இந்த கௌரவர்களுடைய நிலை என்ன, அது நம்ம பார்க்க போறோம். 20லேருந்து 27 வந்து அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட, தட் இஸ் அவருடைய தேரை வந்து 2 சேனைகளுக்கு நடுவில் கொண்டு செல்ல வந்து ரிக்வெஸ்ட் பண்றாரு. அவர் அங்க எதுக்குன்னா அவர் வந்து 2 சேனைகளை அப்சர்வ் பண்றதுக்கு வேண்டி அவர் அதை பண்றார். ஸோ இதுதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்க்க போறோம்.
ஓகே. ஸோ இது வரைக்கும் எனி டவுட்ஸ், எனிதிங் யூ வாண்ட் டு ஷேர்? டவுட்ஸ் இது வரைக்கும் எதுவும் டவுட் ஒன்றும் இல்லை இல்லையா? ப்ரொசீட் பண்ணலாமா? ஓகே. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம், நம்ம வந்து இந்த பகவத்கீதை இருக்கு இல்லையா, வந்து எதனால வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு இந்த போர்க்களத்துல சொல்றாரு, அது நம்ம பார்த்தோம். நம்ம தட் இஸ் நமக்கு வந்து இந்த இதனால தட் இஸ் அர்ஜுனருக்கு இந்த கலக்கம் வருகிறது அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி பகவத்கீதை பேசப்படவில்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பகவத்கீதை வந்து இதற்கு முன்னாடி இந்த பகவத்கீதையின் இந்த குறிப்புகளை வந்து இதுக்கு முன்னாடி வந்து பேசப்படவில்லையா? முதல் தடவை தான் வந்து இந்த குருஷேத்திர போர்க்களத்தில் பேசப்படுகிறதா? என்ன நினைக்கிறீங்க? பகவத்கீதையின் சாராம்சங்கள் இதற்கு முன்னாடியே வந்து பக்தருக்கு அளிக்கப்பட்டுள்ளதா, இல்லை இதுதான் முதல் தடவை? இதுதான் முதல் தடவை நினைக்கிறேன். அர்ஜுனருக்கு உபதேசம் பண்றதுல இருந்தா அந்த பகவத்கீதை ஆரம்பிச்சுன்னு. ஓகே. வேற ஏதாச்சும் வியூ பாயிண்ட்ஸ் உண்டா? இதுக்கு முன்னாடி சூரிய பகவானுக்கு அருளியதான் படிச்சிருக்கேன். ரைட், கரெக்ட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. பகவத் சூரிய பகவானுக்கு வழங்கியதான் படிச்சிருக்கேன். ஓகே ஓகே. இது வந்து பார்த்தோம்னா 4.1 நம்ம வந்து படிக்க போறோம். நம்ம வந்து பகவத்கீதை வந்து 4.1ல 4வது சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல படிப்போம். நம்ம ஸ்ரீ பகவான் உவாச்சா இமாம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனூர் இக்ஸ்வகவே அப்ரவேத் அப்படின்னு பார்க்க போறோம். எப்படின்னா தட் இஸ் கிருஷ்ணர் என்ன சொன்னார் என்றால், I instructed this imperishable science of yoga to the sun god. நான் வந்து இந்த யோகத்தை முதலில் யாருக்கு? சூரிய பகவானுக்கு எடுத்துரைத்தேன். ஓகே, சூரிய பகவான். அப்புறம் வந்து விவஸ்வான் வந்து அதை வந்து மனுவுக்கு சொன்னாரு. இந்த மனுவிலிருந்து அப்படியே இக்ஸ்வாக்குக்கு வந்து அப்படியே பரம்பரை வழியா வந்தது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த பகவத்கீதையுடைய சாராம்சங்கள் வந்து இதற்கு முன்னாடியே பேசப்பட்டுள்ளது. ஸோ பகவத்கீதை வடிவில் நமக்கு குருக்ஷேத்திர போரில் இந்த போர்க்களத்தில் உரைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பகவத்கீதையின் சாராம்சங்கள் வந்து முன்கூட்டியே மெனி மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் பிஃபோரே இது வந்து கூறப்பட்டுள்ளது. இது எப்படின்னா, நம்ம ஒரு ஃபோன் இது வந்து தொன்று பரம்பரையா வர வேண்டியது. ஸோ எங்கேயோ வந்து எப்போ வந்து நம்ம ஒரு மொபைல் சார்ஜர் கேபிள் இருக்கு, அந்த கேபிள் வந்து எங்கேயாச்சும் உடஞ்சி போச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும்? டேட்டா டிரான்ஸ்மிட் ஆகாது இல்லையா? அந்த மாதிரி எப்போ வந்து அதோடைய ஃபுல் இது எங்கேயோ கேபிள் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த சாராம்சங்கள் வந்து ஃபுல்லா வந்து பாஸ் ஆன் ஆகலை. அப்போ வந்து என்னாச்சு? இந்த செயின் புரோக்கன் ஆனோன்னா இந்த அர்ஜுனருக்கு வந்து குருக்ஷேத்திர போரில் வந்து பகவத்கீதை என்ற வடிவில் கிருஷ்ணர் வந்து வாழ்க்கை நெறிகளை எடுத்துரைக்கின்றார் அப்படின்னு நம்ம புரிஞ்சிருக்கணும். ஸோ இதுல வந்து முக்கியம் என்ன அப்படின்னா, மெசேஜ் என்னன்னா, நம்ம பகவத்கீதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதே மாதிரி வேதங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா நமக்கு வந்து எப்படி நம்ம பரம்பரை வழியாக நமக்கு அது தெரிந்து கொள்ளணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். நம்ம யார்கிட்ட வேணா போய் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பரம்பரையில வரும்போது வரக்கூடிய குரு கிட்ட நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் போது தான் வந்து அப்படியே கிருஷ்ணர் என்ன உரைத்தாரோ அது அப்படியே நமக்கு வந்து குரு நமக்கு
நமக்கு அளிப்பார். எப்படி ஒரு மணி ஆர்டர் அனுப்பும்போது ஒரு போஸ்ட்மேன் அந்த மணி ஆர்டர் அனுப்புனவங்க ஒரு 100 ரூபாய் அனுப்பிச்சாங்கன்னா இந்த 100 ரூபாய் தான் நமக்கு அப்படியே தரப்போறாரு. 101 ரூபாவோ 99 ரூபாவோ கிடையாது இல்லையா? அதே மாதிரி ஒரு குருவானவர், பரம்பரையில் வந்து குருவானவர் கிருஷ்ணர் என்ன சொன்னார், அது அவருடைய சீடருக்கு சொன்னார். சீடர் வந்து அப்படியே தொன்று தொட்டு அந்த மாதிரி பரம்பரையில் நமக்கு அளிச்சிருக்கிறார். ஸோ அந்த மாதிரி நம்ம பரம்பரை வழியாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் போது நம்ம வேதங்களை வந்து அப்படியே உள்ளதே உள்ளவாறு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஸ்லைட்ல பார்த்தீங்கன்னா பரம்பரை வந்து கொடுத்து 32 குருக்கள் வந்து நம்ம வந்து இதுல பார்க்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் 5 அப்படின்னா கிருஷ்ணர், பிரம்மா, அப்புறம் அவருடைய அடுத்து நாரதர், வியாசர், மதவர், அப்படியும் பார்த்தீங்கன்னா அப்புறம் பத்மநாபர், நரஹரி, மாதவா, அக்ஷோபியா, ஜெயதீர்த்தா, ஞான சிந்து, தயாநிதி, வித்யாநிதி, ராஜேந்திரா, ஜெயதர்மா, புருஷோத்தமா, பிராமணிய தீர்த்தா, வியாச தீர்த்தா, லக்ஷ்மிபதி, மாதவேந்திரபுரி, ஈஸ்வரபுரி. அப்புறம் ஈஸ்வரபுரியோட டிசைபிள்ஸ் தான் இவங்க யாரு, நித்யானந்த பிரபு, அத்வைத பிரபு ஈஸ்வரபுரியோட டிசைபிள்ஸ் தான். அப்புறம் யாரு, சைத்தன்யா. சைத்தன்யா எத்தனாவது குரு? 22வது குரு. அது ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. அதே மாதிரி 32வது குரு யாரு? நம்ம ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. பக்தி வேதாந்த சரஸ்வதி பிரபுபாதாவோட குரு யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி பிரபுபாதா. அவருடைய குரு கௌர கிஷோரா. அவருடைய குரு வந்து பக்தி வினோத தாக்கூர். அவருடைய குரு யாருன்னா பலதேவா ஜெகநாதா அப்படின்னு புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ நம்ம வந்து இந்த 32 குரு பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அட்லீஸ்ட் நம்ம வந்து இந்த பரம்பரையில யார் அட்லீஸ்ட் ஒரு 5 பேராச்சும் நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்போ. ஸோ நம்ம வந்து இது கான்ஸ்டண்டா எல்லாரும் பார்த்து படிச்சிங்கன்னா நினைவில் வச்சுக்கலாம். அட்லீஸ்ட் இந்த டாப் 5, மிடில் 5 அண்ட் லாஸ்ட் 5 தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து நம்மளுடைய பரம்பரையை பத்தி மறக்காம இருப்போம். பரம்பரை யாருன்னு நமக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா. ஸோ அடுத்து நம்ம டைரக்டா வந்து எங்க போறோம் அப்படின்னா ஸ்டடிஸ், சீரியஸ் ஸ்டடிஸ். நம்ம வந்து கீதைக்குள்ள செல்ல போகிறோம். நம்ம வந்து எல்லா பயணங்களும் வந்து ஒரு முதல் அடி எடுத்து வச்சு நம்ம செல்றோம் இல்லையா? ஸோ நம்ம இந்த முதல் அடி வந்து கீதா மகாத்மியம் இதுல இருந்து நம்ம தொடங்கலாம். ஓகே, கீதா மகாத்மியா அது கேட்கலாம் நம்ம. உங்களுக்கு அது கேக்குதா பாருங்க. ஒரு மினிட், சவுண்ட் வருதா சொல்லுங்க. சவுண்ட் வருதா? வருது பிரபு. பிரபுஜி. ஓகே. अथ गीता महात्म्या गीताशास्त्रम् इदं पुण्यं या पठेत् त्रयता पुमान् विष्णुपदम् अवाप्नोति भयशोकादिवर्जित गीताध्ययनशीलस्य प्राणायामा परस्य च नैव सन्ति हि पापानि पूर्वजन्मा कृतानि च मलनिर्मोचनं पुंसा जलस्नानं दिने दिने सकृद्गीताम्भसि स्नानं संसारमलनाशनं गीतासुगीतकर्तव्या किमन्ये शास्त्रविस्तरे या स्वयं पद्मनाभस्य मुखापद्मादिनिःसृता भारतामृता सर्वस्वं विष्णोर्वक्त्रद्विनिःसृतं गीता गङ्गोदकं पीत्वा पुनर्जन्म न विद्यते सर्वोपनिषदो गावो दुग्धा गोपालनन्दना पार्थो वत्सा सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महात् एकं शास्त्रं देवकी पुत्रगीतम् एको देवो देवकी पुत्र एव एको मन्त्रस्तस्य नामानि यानि
कर्माप्येकं तस्य देवस्य सेवा. ஸோ நம்ம இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? That is, there need to be only one holy scripture, the divine Gita sung by Lord Sri Krishna. ஒரே ஒரு ஸ்கிரிப்சர், ஹோலி ஸ்கிரிப்சர் இருந்தால் போதும். அது டிவைன் கீதா சங் பை லார்ட் கிருஷ்ணா. கிருஷ்ணர் அளித்துள்ள கீதை இருந்தாலே எல்லாம் நமக்கு போதுமான அளவு போதும் அப்படின்றாங்க. ஒன்லி ஒன் வர்ஷிப்பபிள் லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா. தட் இஸ், நம்ம வர்ஷிப் பண்ணக்கூடிய ஒரே கடவுள் லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா. ஒன்லி ஒன் மந்த்ரா, அது என்ன அது அப்படின்னா அவருடைய பேரு, மகாமந்திரால பேரு. அண்ட் ஓன்லி ஒன் டியூட்டி, நம்மளுடைய கடமை என்ன? டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் டு த வர்ஷிப்பபிள் லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா. நம்ம செய்யக்கூடிய என்ன, நம்மளுடைய கடமை என்ன? தட் இஸ் அவருக்கு அவருடன் சரணடைந்து அவரை வழிபடுதல் அப்படின்ட்டு நம்ம இதில் பார்க்குறோம். ஸோ இது எதனால என்ன, இதெல்லாம் நம்ம இந்த கீதையில் இருக்கிற நம்ம ஸ்லோகங்களை படிக்க நம்ம அதை பற்றி மேலும் மேலும் புரிந்து கொள்ளலாம். ஓகே, ஸோ இதில் தான் சொல்றாங்க, இந்த சர்வ உபனிஷிதோ கவோ தோக்த கோபால நந்தனா பார்த்தோ வத்சா சுதீர் போக்தா துக்தாம் கீதா மிருதம் மஹத். ஆல் உபனிஷத்ஸ் ஆர் லைக் அ கவ். எல்லா உபனிஷத்தும் ஒரு பசுவினை போல. அதே மாதிரி அந்த மில்கர், அந்த பசுவை யார் பால் கறக்கிறது அப்படின்னா கிருஷ்ணர், அந்த சன் ஆஃப் நந்தா. ஓகே, கிருஷ்ணர் வேற ஒரு நந்தனுடைய மைந்தன். அர்ஜுனா யாரு? அர்ஜுன் இந்த கன்றுக்குட்டி மாதிரி. த பியூட்டிஃபுல் நெக்டர் ஆஃப் கீதா இஸ் த மில்க். அந்த பால் என்ன, அமிர்தம். தட் இஸ் கீதம், தட் இஸ் பகவத்கீதா அமிர்தம் மாதிரி, அந்த பால் மாதிரி. And the fortunate devotees of the fine theistic intellect are the drinkers. That is பாக்கியம் உள்ள அந்த டிவோட்டீஸ் இல்ல பக்தர்கள் தான் அதை பருகுகின்றவர்கள். அண்ட் த என்ஜாயர்ஸ் ஆஃப் த மில்க், அவர்கள் தான் அதை சுவைக்கிறார்கள். தட் இஸ் டிவோட்டீஸ் தான் இதை சுவைக்கிறார்கள் அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்திலிருந்து பார்க்கிறோம். நம்ம ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம பார்த்தோம், இது பார்த்தோம் நம்ம டீட்டெயில்ஸ். ஸோ ப்ரிப்ரேஷன்ஸ் ஃபார் த வார், சயின்ஸ் ஆஃப் விக்டரி, கிருஷ்ணா பக்தவர்ஸை பார்ப்போம். இப்போ நம்ம செட்டிங் த சீன், இது நம்ம நேற்றே பார்த்துட்டோம். நம்ம தட் இஸ் பாண்டவர்கள் எதனால இந்த போர் நடக்கிறது அப்படின்ட்டு. தட் இஸ் துரியோதனர் இந்த பாண்டவர்களுக்கு தட் இஸ் கொடுக்கப்பட வேண்டிய அவர்களுக்கு தட் இஸ் அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த பூமியை, இந்த ராஜ்யத்தை கொடுக்கல அவர்களுக்கு. அதனால என்ன ஆகுது, இந்த போர் தேவைப்படுகிறது. கிருஷ்ணர் இந்த போரை ப்ரிவென்ட் பண்றதுக்கு கிருஷ்ணர் போய் பார்க்குறாரு, தூது போறாரு. அவரும் ஒன்றும் பண்ண முடியல. அவரை இவங்க கௌரவர்கள் இது ஏளனம் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க இல்லையா. ஸோ இவென்ச்சுவலி போர் தேவையாக முடிந்தது. அப்போ கடைசியில என்ன, கிருஷ்ணர் உடைய பங்கு என்ன? அவர் சொன்னாரு, தட் இஸ் அவர் பர்சனலா ஃபைட் பண்ண மாட்டார். அவருடைய சேனையை ஒரு பக்கம் தட் இஸ் கௌரவர்களோ பாண்டவர்கள் யார் வேணா எடுத்துக்கலாம் அப்படின்னாரு. அதே மாதிரி ஒருத்தர் சேனையை எடுத்துட்டாருன்னா மறுபக்கம் கிருஷ்ணர் அவர்களுக்கு ஏதாவது ஒரு ரோல் பணிவிடை செய்யறதுக்கு அவர் மறுபக்கம் சேருவார் அப்படின்னு சொன்னார். ஸோ கௌரவர்கள் சேனை மேலே ஆசைப்பட்டு சேனையை எடுத்தார்கள். பாண்டவர்கள் கிருஷ்ணரை விரும்பி கிருஷ்ணர் பாண்டவர் பக்கம் சேர்ந்தார். அவர் அர்ஜுனருக்கு தேரோட்டியாய் திகழ்ந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ரெண்டு இப்போ நம்ம செட்டிங் இவ்வளோலாம் பேக்ரவுண்ட் வச்சு இப்போ நம்ம என்ன கிளியரா அங்கே போர்க்காலத்து எல்லாரும் அந்த போர்க்காலத்தில் இருக்கிற மாதிரி நம்ம அந்த சீன் வச்சுக்கலாம். நம்ம நேராக அங்கே போர்க்களத்துக்கு போயிடுறோம். நம்ம குருக்ஷேத்திரத்தில் அந்த இடத்துல ரெண்டு பக்கமும் சேனைகள் எல்லாம் இருக்கு, எல்லாம் போருக்கு தயாராக இருக்கிறார்கள். அதை மனதில் கொண்டு வரலாம். ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது இங்க இது யாரு, திருதராஷ்டிரர். இந்த 3 படம் இருக்கு. திருதராஷ்டிரர் எப்படி தோன்றாரு நமக்கு? இந்த படத்தை பார்க்கும்போது திருதராஷ்டிரர் அவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது?
உங்களுக்கு எப்படி தோன்றார் திருதராஷ்டிரர்? என்ன ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். கவலையா இருக்கிறார். கவலைப்படுகிறார் இல்லையா? ஆமா. இது யாரு சென்டர்ல இருக்கிறவரு? அர்ஜுனர். அவர் மனோபாவம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? கன்ஃபியூஷன் இல்லையா? கன்ஃபியூஷன்ல இருக்காரு. இவர் இந்த கடைசியில கீழே இருக்கிற படம் யாருது? கீழே இருக்கிற படம் மாதாஜி யாரும் சொல்லுங்க பார்க்கலாம். இது யாரோட படமா இருக்கும்? அது கீழே இருக்கிறது துரியோதனன். அவர் எப்படி இருக்காரு? அவரோட நிலை எப்படி இருக்கிறது பார்க்கும்போது? அவர் வெற்றி அடைவாருன்ற ஒரு நம்பிக்கையோட இருக்காரு. போர்ல வெற்றி கொள்வார் அப்படின்ட்டு கொஞ்சம் கோபமாவும் அப்படியே இதா இருக்காரு இல்லையா? அவரு அந்த மாதிரி இருக்காரு இல்லையா? சோ நம்ம நேரா இப்போ ஒவ்வொருத்தரும் மனநிலை எப்படி என்ன அதுன்ட்டுலாம் நம்ம இப்போ டீட்டெயிலா பார்க்க ஆரம்பிக்கலாம். முதல் ஸ்லோகத்துக்கு போறோம். ஓகே, திருதராஷ்டிரம். இந்த முதல் ஸ்லோகத்தை யார் சொல்ற? திருதராஷ்டிரம். ஓகே, இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்தை தான் திருதராஷ்டிரம் இந்த பகவத்கீதையிலே சொல்றாரு. நான் சொல்றேன். திருதராஷ்டிரவாச்சா. சொல்லுங்க மாதாஜி, கோ அஹெட், சொல்லுங்க. திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவ மாமகா பாண்டவாश्चैव கிம் அகுர்வத சஞ்சய. வெரி குட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ திருதராஷ்டிரர் என்ன சொல்றாரு? ஓ சஞ்சயா, after my sons and the sons of Pandu assembled in the place of pilgrimage at Kurukshetra, desiring to fight, what did they do? சஞ்சயனே, என்னுடைய புத்திரர்களும் பாண்டுவோட புத்திரர்களும் இந்த போர்க்களத்தில், அது என்ன போர்க்களம்? குருக்ஷேத்திரம் என்ற போர்க்களத்தில் வந்து கூடினப்புறம் எதற்காக கூடுகிறார்கள்? தட் இஸ் போர் புரிய கூடினப்புறம் என்ன பண்ணினார்கள் அப்படின்ட்டு கேட்கிறார். சோ அவர் எங்கிருந்து கேட்கிறார்? அவரு திருதராஷ்டிரர் போர்க்களத்துல இருக்காரா? வேற எங்கேயாச்சும் இருக்காரா? எங்க இருக்காரு அவரு திருதராஷ்டிரர்? போர்க்களத்துல இருக்காரா? அவரு வேற எங்கேயாச்சும் இருக்காரா திருதராஷ்டிரர்? என்ன நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்க, எங்க இருப்பாரு அவரு? போர்க்களத்தில் இருக்காரா? வெளியே வேற எங்கேயாச்சும் இருக்காரு அவரு? திருதராஷ்டிரர் போருக்கு சென்றாரா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இல்ல இல்லையா? திருதராஷ்டிரர் போருக்கு அரண்மனையில தான் இருக்காரு அவரு. ஏன்னா அவரால் போருக்கு போக முடியாது, அவருக்கு வந்து பார்வை இல்லை இல்லையா? ஆனா அவர் எப்படி இந்த போரில் நடக்கிறதெல்லாம் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு? அவர் யாருகிட்ட இந்த கேள்வியை கேட்கிறாரு? சஞ்சயன் கிட்ட. சோ சஞ்சயனுக்கு எப்படி வந்து அங்க போர்க்களத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும்? திவ்ய திருஷ்டினால இல்லையா? யாரு இந்த திவ்ய திருஷ்டி கொடுத்தா? சொல்லுங்க மாத்தா, யார் கொடுத்தா? சஞ்சயனுக்கு திவ்ய திருஷ்டி கொடுத்தது யாரு? ஜஸ்ட் கெஸ். நோ, இல்ல இது ரைட், இது தப்பு, நீங்க சொல்லுங்க. யாரு மாத்த? கிருஷ்ணரா? ஓகே, வேற ஏதாச்சும் இது இருக்கா? கிருஷ்ணர் சொல்றேன் பிரபுஜி. வேற ஏதாச்சும் இருக்கா?
வேற ஏதாச்சும் மற்ற டிவோட்டிஸ் என்ன சொல்றீங்க? கிருஷ்ணர் கொடுத்தாரா, வேற யாராச்சும் கொடுத்தாங்களா இந்த இது திவ்ய திருஷ்டி? வியாசர். கரெக்ட் கரெக்ட். ஸோ வியாசர் தான் வந்து சஞ்சயனுக்கு கொடுத்தாரு. கிருஷ்ணர் கொடுக்கல, வியாசர் தான் கொடுத்தாரு அந்த திவ்ய திருஷ்டி. ஸோ வியாசர் வந்து சஞ்சயனுக்கு அந்த திவ்ய திருஷ்டி கொடுத்து இந்த போர் என்ன நடக்குது கேட்கவும் முடியும், அவரால் பார்க்கவும் முடியும். ஸோ திருதராஷ்டருக்கு வந்து இந்த போர் எப்படி என்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கு தெரியும். ஓகே ஃபைன். இப்போ நம்ம ஸோ இந்த கேள்வி எதனால கேட்கணும் அவரு? நமக்கு தெரியும் தட் இஸ் வந்து போருக்கு செல்லும் போது அங்க போய் என்ன நம்ம சினிமா கோட்டை ஒருத்தர்கிட்ட என்ன படம் பார்க்க வந்தீங்களான்னு கேட்கற மாதிரி இல்லை அது இல்லையா? ரியலா சொல்லுங்க. இப்போ நம்ம வந்து இந்த கேள்வி வந்து போர்க்காலத்துல எல்லா சேனைகள்லாம் கூடி இருக்காங்க, அந்த இடத்துக்கு போனோம்னா திருதராஷ்டர் வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அதுக்கு அதோடைய அர்த்தம் என்ன? எதனால இந்த கேள்வி கேட்கிறாரு? எதனால இருக்கும் இந்த கேள்வி? எதனால கேட்கிறாரு அவரு? எதனால இருக்கும்? பிரபுஜி, அதாவது பாண்டவர்களும் கௌரவர்களும் என்ன செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதால அந்த கேள்வி கேட்கிறாரு. ஆமா, என்ன செஞ்சுக்கணும். சரி, ஓகே. போர் முனையில வந்து அவங்க போர் தான் பண்ண போறாங்க இல்லையா? சோ சொல்லுங்க, மொத்தம் வேற இது வியூஸ் இருக்கா? மாதாஜி சொன்னாங்க போர்க்காலத்துல என்ன செய்யறாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சுக்கொள்ளுக்கு. சொல்லுங்க மாதாஜி. சரியா கேட்கல. தோற்று விடுவார்களா என்ன அப்படின்னு ஒரு பயத்துல வந்து அது கேட்கிறாரு அவரு இல்லையா? ஓகே ஓகே. சோ அவருக்கு மனதுல வந்து தோற்று விடுவார்களா இல்லையான்னு ஒரு பயம் இருக்கலாம், அதுவும் அதனாலையும் இருக்கலாம். அப்புறம் வேற ஏதாச்சும் பாயிண்ட்ஸ் தோன்றுகிறதா? எதனால கேட்கிறாரு இந்த கேள்விய? என்னன்னு பிரபுஜி, அது வந்துட்டு தர்மக்ஷேத்திரம், தர்மம் தான் ஜெயிக்கும். அதனால வந்துட்டு நம்ம பிள்ளைங்க ஜெயிப்பாங்களோ மாட்டாங்களோன்ற ஒரு சந்தேகம் அவருக்கு வருது. அந்த சந்தேகம் வருது அவருக்கு. அந்த சந்தேகம் இருக்கு, டெஃபினட்டா அந்த சந்தேகம் கண்டிப்பா இருக்கு அவருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து என்னன்னா அவருக்கு இந்த போர் நடந்தே ஆக வேண்டும் என்று இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த போர்ல தான் வந்து அந்த கௌரவர்கள் வந்து வெற்றி அடையும் பொழுது பாண்டவர்கள் அந்த ராஜ்யம் ஃபுல்லா வந்து அவருடைய புத்திரர்களான பாண்டவர்கள் கௌரவர்களுக்கே கிடைக்கும். அப்படி அதை உறுதி செய்யறதுக்கும் வேண்டிதான் அவர் கேட்கிறார். ஏன்னா பாண்டவர்கள் வந்து நல்ல மனது உள்ளவர்கள். ஸோ போர்க்காலத்தில் சென்றதுக்கு அப்புறம் ஓகே நாங்க போர் நீங்களே எல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றது அவருக்கு அது விரும்பவில்லை. போர் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார் அவர். ஸோ அதனால வந்து அவர் அந்த கேள்வி அவரும் கேட்கிறார். ஓகே எல்லாம் நடக்குது இல்லையா, எல்லாம் வந்து வேற எதுவும் நடக்கலையே, போர் நடக்க போகுது இல்லையா அப்படின்னு அவர் உறுதி செய்து கொள்கிறார். ஆனா மனதுல வந்து மாதாஜி சொன்ன மாதிரி வந்து மனதுல இருக்கு இது வெற்றியானது உறுதியா என்னன்னு அவருக்கு வந்து கரெக்டா சொல்ல முடியாது. ஏன்னா அது குருக்ஷேத்திரத்தில் நடக்கிறது. ஸோ குருக்ஷேத்திரத்தில் நடக்கிறதுனால என்னெல்லாம் எதனால அவருக்கு அந்த டவுட் வரலாம்? அவர் வந்து பாண்டவர்கள் தட் இஸ் கௌரவர்கள் ஜெயிக்கிற வாய்ப்பு கொஞ்சம் குறைவா இருக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறதுக்கு என்ன காரணம்? குருக்ஷேத்திரம் என்ன அப்படி என்ன அதுல அந்த அந்த குருக்ஷேத்திரத்தின் மகிமை என்ன? பர்பட்ல இருக்கு இல்லையா, குருக்ஷேத்திரத்தின் மகிமை என்ன நினைக்கிறீங்க? இல்ல ஒரு பாயிண்ட் சொல்லுங்க, நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு இல்ல. மாதாஜி சொன்னாங்க அது வந்து சேக்ரெட் பிளேஸ் அப்படின்னு சொன்னாங்க, அது ஒரு பாயிண்ட். அப்புறம் வேற என்ன குருக்ஷேத்திரத்தினுடைய சொல்லுங்க. கிருஷ்ணா எதிர்பக்கமா நிக்கிற. ஆமா, கிருஷ்ணர் வந்து அங்க குருக்ஷேத்திரத்தில் இருக்கிறார். கிருஷ்ணர் இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா நல்லவர்களை தான் வந்து அந்த நல்லவர்களுக்கு தான் வந்து வெற்றி கிடைக்கும். ஸோ வந்து அது குருக்ஷேத்திரம் வந்து புனிதமான இடம். கரெக்ட், அது ஒரு குட் பாயிண்ட். அப்புறம் வேற என்ன நினைக்கிறீங்க?
வேற என்னவா இருக்கலாம்? மொத்த பிரபுஜி அங்க வந்து தர்மம் தான் ஜெயிக்கும் பிரபுஜி, அதனால வந்துட்டு அதர்மம் ஜெயிக்காதுன்றதுனால அந்த ஒரு பயமும் இருக்கலாம் பிரபுஜி. ஆமா, பிகாஸ் குருக்ஷேத்திரம் புனிதமான இடம், அந்த இடத்துல தர்மம் தான் ஜெயிக்கும், அதர்மம் ஜெயிக்காது அப்படின்ட்டு அதுவும் வந்து இருக்கு. இது வந்து பார்த்தா இந்த குருக்ஷேத்திரம் இந்த ஒரு என்ன சொல்ல க்ஷணம் மாத்திரம் அந்த மாதிரி கிடையாது. அது முன்னே வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு குருக்ஷேத்திரமானது புனிதமான இடம், பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஈவன் ஃபார் த டெமிகாட். தேவர்களுக்கும் குருக்ஷேத்திரமானது அவர் வழிபடுறதுக்கூடிய ஒரு ஸ்தலம் அப்படின்னு வந்து கூறப்பட்டுள்ளது. அப்படின்னு பார்க்கும்போது அது புனிதமான இடம், கிருஷ்ணருடைய சாமித்தியம் இருக்கிறது, தேவர்கள் வழிபடக்கூடிய இடம், இப்படி அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து நன்மை தான் வந்து ஜெயிக்கும், நன்மைக்கு தான் அங்க வந்து விக்டரி வரும் இல்லையா? தீமை வந்து வெற்றி பெறாது அப்படின்னு வந்து நமக்கு புரிகிறது. ஸோ அதனால்தான் இவருக்கும் வந்து அந்த மனதுல ஒரு டவுட், யாரு நம்ம திருதராஷ்டிரருக்கு ஒரு டவுட் இருந்திருக்கும். ஸோ எப்படின்னா வந்து பார்க்கும்போது தட் இஸ் அந்த புனிதமான இடத்த பார்க்கும்போது நம்ம ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு பர்பட்ல பிரபுபாதா. தட் இஸ் ஒரு இது இருக்கு இல்லையா, நம்ம ஒரு அரிசி, நம்ம இந்த வயல் இருக்கு, வயல்ல நம்ம வந்து நெல் போட்டிருக்கோம். அந்த நெல் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நெல் கொஞ்சம் வளர்ந்த உடனே அதுல களை எடுப்பாங்க இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும் களை என்ன. தட் இஸ் இந்த நெல்லை வந்து நெற்பயிரை பாதிக்கக்கூடிய அந்த மற்ற செடிகள் எல்லாம் வளரும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து களைஞ்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த குருக்ஷேத்திர போர்ல வந்து இந்த கலைகள் என்ன யாரு? தட் இஸ் மனதில் வந்து கெட்ட எண்ணங்களை வைத்து கொண்டிருக்கிறவர்கள், தட் இஸ் அரக்க குணங்கள் இருக்கிறவர்கள், அவர்கள் தான் வந்து இங்க வீட்ஸ் இல்லையா, கலைகள். அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து என்ன கடைசியில அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? தோல்விதான். அவர்களும் களையப்படுவார்கள். ஸோ இப்ப பிரபுபாதா நல்ல எக்ஸாம்பிள் கொடுக்கிறார். ஸோ இந்த பேடி ஃபீல்ட் the unwanted weeds are taken out. Similarly, யாரு unwanted weeds யாருங்க? unwanted plants யாரு? துரியோதனனும் இந்த கௌரவ சேனைகளும் இல்லையா? அதர்மத்தின் கூட்டு நிற்கிறவர்கள் எல்லாம் வந்து அங்கிருந்து களையப்படுவார்கள். இது புண்ணிய பூமி. புண்ணிய பூமியில வந்து நன்மை இருக்கிறவர்களுக்கு தான் அங்க இடம். தட் இஸ் அதர்மத்தில் இருக்கிறவங்களுக்கு அங்க இடம் கிடையாது, அவர்கள் எல்லாம் களையப்படுவார்கள் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். நம்ம அது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளும் வந்து பிரபுபாதா வந்து நமக்கு அந்த இதுல கொடுத்திருக்காரு. ஓகே, அது நம்ம பார்க்கிறோம். அப்புறம் வந்து பார்த்தோம்னா என்ன, திருதராஷ்டிராவுடைய இதுல வந்து பார்க்கும்போது இந்த கேள்வி கேட்கிறார் இல்லையா, என்ன அது மாமக்காக பாண்டவ சைவ அப்படின்னு என்ன அர்த்தம்? தட் இஸ் பாண்டவன் புத்திரர்கள் அப்படின்றாரு. ஆனா அவர் என்ன சொல்லணும், பாண்டவருடைய புத்திரம் அவர் சொந்த அவர் பிரதருடைய குழந்தைகள் தான் அவங்களும். ஸோ எல்லாரும் கௌரவ, சரியா பார்த்தா எல்லாரும் கௌரவ குரு டைனாஸ்டில் இருக்கவர் தான். ஆனா அவர் வேறுபடுத்துறாரு, தன்னுடைய குழந்தைகள் அதே மாதிரி பாண்டவர்களுடைய புத்திரர்கள் அப்படின்னு வேறு பிரிக்கிறாரு. ஸோ அவர் மனசு நமக்கு இதுல இருந்து புரியுது. என்ன புரியுது நமக்கு? இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து திருதராஷ்டிரர் வந்து சுவார்த்தர் உள்ளவர், தட் இஸ் செல்ஃபிஷ். அவர் வந்து அவருடைய மக்களுக்கு வேண்டிதான் அவர் எல்லாம் பார்க்கிறாரு தவிர மற்றவர்களுக்கு வேண்டி எதுவும் பார்க்கறது இல்லை. தட் இஸ் அவருடைய பிரதர், அவருடைய பிரதருடைய குழந்தைகளை வந்து அவருடைய சொந்த குழந்தைகளாக அவரு பொருட்படுத்த மாட்டேங்கிறார். அது வந்து அவருடைய சுவார்த்த மனத்தை வந்து நமக்கு இதுல இருந்து தெரிவிக்கிறது. ஸோ இது நமக்கு இந்த இதெல்லாம் குருக்ஷேத்திர இந்த பூமியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், திருதராஷ்டிரருடைய மனநிலையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், அதே மாதிரி துரியோதனுடைய மனநிலையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்ம கிருஷ்ணனுடைய சாமீபியம் உள்ளதுனால், குருக்ஷேத்திரனோட புண்ணிய பூமியா இருக்கிறதுனால் என்ன நடக்க போறது என்று நமக்கு ஊகிக்கவும் நம்மளால முடிகிறது. ஸோ இதெல்லாம் நமக்கு இன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. டைம் வந்து 9 மணி ஆயிடுது. ஸோ இன்னைக்கு இதோட நம்ம ஸ்டாப் பண்ணலாம். நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல இருந்து கொஞ்சம் கூட ஃபாஸ்டா போகலாம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம அந்த இன்ட்ரோடக்ஷன், த பேஸ் நம்ம வந்து கொஞ்சம்
ஃபவுண்டேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நம்ம வச்சுட்டோம். ஸோ நெக்ஸ்ட் செஷன்ல இருந்து நம்ம கொஞ்சம் கூட ஸ்பீடா போகலாம். ஸோ நெக்ஸ்ட் செஷன் வரத்துக்குள்ள எல்லாரும் வந்து இந்த இது ஒரு வாட்டி பாருங்க, எல்லா ஸ்லோகமும் முடிச்சுட்டு வாங்க. நீங்க அந்த 46 ஸ்லோகம் இருக்கு, யூ ட்ரை டு கம்ப்ளீட். அட்லீஸ்ட் நம்ம அடுத்த கிளாஸ்ல வந்து ஒரு 20-25 ஆச்சும் நம்ம முடிக்க பார்க்கலாம். ஃபுல்லு முடிக்க பார்க்குறேன், இல்லாட்டி வந்து நீங்க பாருங்க, நீங்க படிச்சுட்டு வாங்க. நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட ஃபாஸ்டா நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு இந்த இது அட்டெண்டன்ஸ் ஒன்று போட்டுடுறேன், அது எல்லாரும் ஃபில் பண்ணுங்க. அட்டெண்டன்ஸ் லிங்க் நான் போட்டேன் பிரபுஜி. ஓ வெரி குட் மா, தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி, நான் கவனிக்கல. தேங்க்யூ ஸோ மச். குரூப் சாட்ல போட்டிருக்கேன் பிரபுஜி. ஓகே ஓகே, இதை போட்டுட்டு அட்டெண்டன்ஸ் எல்லாரும் போட்டுருங்க நீங்க. தேங்க்யூ. அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம ஒரு இது பக்தி விக்ஷா ஒன்று நம்ம ஃபார்ம் பண்ணோம். என்னன்னா செல்ஃப் ஸ்டடி, குரூப் ஸ்டடி. இப்போ என்னன்னா எந்த நாள் எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும்? புதன்கிழமை அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் கம்ஃபர்டபுளா இருக்குமா? புதன்கிழமை இல்லாட்டி வந்து வியாழக்கிழமை, எந்த நாள் எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும்? 1 மணி நேரம் இதே மாதிரி என்ன படிக்கணும், என்ன கிளாஸ்ல நடந்தது அதை வந்து அந்த ஸ்லோகம், அந்த விரிவாக்கம், அந்த டிரான்ஸ்லேஷன் இதெல்லாம் படிச்சுட்டு வந்தா நீங்க வந்து as a group you can study that. என்னைக்கு அது நீங்க எப்போ நீங்க எல்லாருக்கும் கன்வீனியன்ட் டேட் சொல்றீங்களா? டே என்ன டே? வாரத்துல ஒரு நாள். வெட்னஸ்டே ஓகே எல்லாருக்கும்? வெட்னஸ்டே எந்த டைம் எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும்? ஈவினிங் இது 8 o'clock அந்த மாதிரி டைம் ஓகேயா எல்லாருக்கும்? ஓகே ஓகே சரி, அப்ப வெட்னஸ்டே வந்து எல்லா வெட்னஸ்டேயும் 8 மணிக்கு நீ எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணிட்டு இந்த இது திருப்பியும் கிளாஸ் என்ன நடந்ததோ அது ஒரு வாட்டி எல்லாரும் படிக்கிறது குரூப் ஸ்டடி மாதிரி படிக்கலாம். ஓகே, முதல்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நானும் இல்லை வந்து நம்ம சீனியர் டிவோட்டிஸ் வந்து உங்களை சப்போர்ட் பண்றோம், அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ எல்லா வெட்னஸ்டேஸ் நைட் 8 மணிக்கு இதே இதுல லிங்க்ல ஜாயின் பண்ற மாதிரி நான் வந்து குரூப்லயும் இது நான் உங்களுக்கு போடுறேன் நான். ஓகே, ஸோ எல்லாருக்கும் வந்து எப்படி இப்ப நம்ம சொல்றது எல்லாம் கிளியரா இருக்கா? இந்த ஸ்பீடு ஓகேயா இல்ல? ஓகே ஓகே ஃபைன். எல்லாருக்கும் தேங்க்யூ. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் செஷன் நம்ம நெக்ஸ்ட் வெட்னஸ்டே வந்து பார்க்கலாம். ஸோ ஓகே, க்ளோசிங் ப்ரேயர் யார் சொல்றா? க்ளோசிங் ப்ரேயர் சொல்றீங்களா? ஓகே, நானே சொல்றேன். சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. வாஞ்சா கல்பதரூப்ய ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பரித்னாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. आनंद कोटि वैष्णव वृंद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, भगवद गीता ग्रंथ की जय. All glories to the assembled devotees. Hari bol. Thank you எல்லாருக்கும் நன்றி. So thanks for your participation. நம்ம வந்து we can now proceed. இப்போ நம்ம நேரா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நம்ம வந்து அடுத்த செஷன்ல சாப்டர் 1 மற்ற ஸ்லோகங்கள் பார்க்கலாம். எல்லாரும் வந்து இதை படிச்சுட்டு வாங்க ஒரு வாட்டி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே